டேய் அப்படின்னு என்னதான் நடிச்சு ரெண்டு படம் பண்ணிட்டு இருக்கிறேன். அதுல இவரு தான் டைரக்டரு. ஹாய். யாரா இவன் கலர் குருவி கக்கூஸ் போன மாதிரி இப்படி இருக்குது? வேஷம் எல்லாம் போட்டு ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் போற குழந்தை மாதிரி கொண்டு வந்துறீங்க. டைரக்டரா என்ன பண்ணுவீங்க சார்? இவருக்காக இந்த உலகத்துல முறையா ஒரு கதக்கலையும் ஒரு கராத்தையும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஒரு கலையை உருவாக்கி வச்சிருக்கேன். மிக்சிங் சோடா ஊத்துனியா? சரி சொல்லு சொல்லு. அந்த கலையில இருந்து இப்போ ஒரு சாம்பிளை எடுத்து காட்டுட்டுமா? சாம்பிளா? என்னடா புடவை விக்கிரமா எடுத்து காட்டுவான்றான். சரி சரி காட்டுங்க காட்டுங்க காட்டுங்க. இதெல்லாம் போலீஸ் ஸ்டேஷன்ல பைத்தியர் ஆஸ்பத்திரியா? எழுந்திருக்கா. போலீஸ்னா உங்களுக்கு அவ்வளவு இலக்காரமா போச்சா? எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார். சார் எஸ்ஐ சார், எஸ்ஐ சார்.